ஸோ கைஸ், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவினிங். ஸோ இப்படி ஒரு ஈவினிங் டைமில் நான் உங்களை எல்லாரையும் எங்கே மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு இடத்துல மீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்ல வந்தேன். ஓகே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஃப்ரைட் ரைஸ் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் அப்படின்ற போது ஒரு 100-110 அந்த மாதிரி ப்ரைஸ்லாம் வருது இப்போ எல்லாத்தையும் நார்மலாக. ஸோ ஓகே, அந்த ப்ரைஸிங்கில் தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஸோ எனக்கு தெரியும் அங்கே வந்து சிக்கன்லாம் வந்து ரொம்ப மாவு சேர்க்க மாட்டாங்க, அண்ட் பீஃப்லேயும் மாவு சேர்க்க மாட்டோம். ஸோ சிக்கன் ரைஸ், பீஃப் ரைஸ் எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவோட ஐம் கோனா கோ டு அ ஷாப். ஸோ அந்த ஷாப் போயிட்டு நம்ம பண்ணலாம். ஸோ வாங்க ஷாப்பில் மீட் பண்ணலாம். ஸோ ஹாய் ஹலோ கைஸ், உங்கள் ஃபுட் ரிவ்யூ vlog வித் AK. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் ஃபுடி அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். மிஸ்டர் ஃபுடியில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ஈசிஆரில் இருக்க ஒரு ஷாப். இது எங்கே இருக்குது எக்ஸாக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈசிஆர்லேருந்து வெட்டுவாங்கனி போகும்போது டுவர்ட்ஸ் லெஃப்ட் சைடு இருக்குது. இன்னும் எக்ஸாக்டான லொக்கேஷன் வேணும்னா எப்படி கொடுக்கலாம்? ஓகே, ஈஞ்சம்பாக்கம் சிக்னல் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர்ஸில் லெஃப்ட் சைடில் இருக்கும். ஸோ கரெக்ட் எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஸோ போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன், 2 வகையான ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரைட் ரைஸ் ரிவ்யூ பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன், வாங்கியிருக்கேன். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா பரோட்டா வாங்கியிருக்கேன். ஸோ வீட்டுக்கு போயிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் கடைசியாக பரோட்டாவுக்கு போயிடலாம். ஓகேவா? ஸோ ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள், இந்த சிக்கன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் வேறு அந்த சிக்கன் பண்ண எப்படின்னு பார்த்துடலாம். மாவு இருக்குது, பட் ஐ கேன் ஆல்சோ ஃபீல் த சிக்கன் ஆல்சோ. சிக்கனும் இருக்குது, மாவும் இருக்குது. 50-50 ப்ரொபோர்ஷனில் இருக்குது ரெண்டுமே. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாத்துக்கும் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் டேஸ்ட்டு. ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ஓ ஏ. ஸோ எப்படின்னு பார்த்துடலாம். வா, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நைஸ், குட் டேஸ்ட். ஸோ நல்லா இருக்கு. இன்னொரு பைட் போயிடலாம். ரைஸோட சூப்பராக இருக்கு. ஃப்ரைட் ரைஸ் லவர்ஸ்க்காகவே வேணும்டே நான் இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன், அதெல்லாம் பண்ணுறேன். இன்னொரு ஃப்ரைட் ரைஸ் வீடியோ கம்மிங் அப், செம்ம வீடியோ வருது, வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். இன்னும் நல்ல நல்ல ஃபுட் ஃபைண்டிங் வீடியோஸ் இன்னும் நிறைய பண்ணலாம். நான் நிறைய vlog பண்ண ஆரம்பிச்சேன். நடுவில் ஒரு vlog வருது, ஒரு சீரீஸ் ஆஃப் vlogs வருது. ஸோ அதுக்கும் வெயிட் பண்ணிட்டே இருங்க. அடுத்து பீஃப் ரைஸ் போயிடலாம். ஃபஸ்ட்டு வெறும் பீஃப் மட்டும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கனமாக இருக்குது, எப்படின்னு பார்த்தலாம். பீஃபு wow, I could feel the meat guys.
ஒரு 75-25 மீட் இருக்கு. இட்ஸ் குட். இப்போ ரைஸோட எப்படின்னு பார்த்தலாம். ஓ ஏ, இட் லுக்ஸ் டூ குட் கைஸ். ஸோ சட்டலாக இருக்கு. இட்ஸ் குட், இட்ஸ் குட். சாப்பிட நல்லா இருக்கு. இட்ஸ் குட், டூ குட். ஸோ அடுத்தது பரோட்டாவுக்கு போயிடலாம். பரோட்டாவுக்கு சால்னா லைட்டாக ஊற்றி வச்சிட்டோம் முன்னாடி. ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஆஹா, பரோட்டா சால்னா. நான் பரோட்டா பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், பட் ஸ்டில் ஐ வாண்ட் டு டூ இட். பிகாஸ் எங்கள் வீட்டுக்கு வாங்கினேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு வாங்கி நான் சாப்பிட்றேன்னா உங்களுக்கும் சாப்பிட சொல்லலாம்ல, ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம்ல. அது நான் இந்த வீடியோ. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ பரோட்டா பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. ஸோ செமையாக பைட் போயிடலாம். ஆஹா, அருமையாக இருக்கும். இந்த மூணை பற்றின ஒரு டீட்டெயிலான ரிவ்யூவை அவுட்டர் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அவுட்டர் போகலாமா? ஐயோ நல்லா வாங்க அவுட்டரில் பார்ப்போம். ஸோ கைஸ், நேற்று இதே டைமில் இதே இடத்துல பார்த்துருப்பேன். எஸ் யா, இன்ட்ரோ எடுத்தேன். ஸோ இன்றைக்கி அவுட்ரோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னன்னா, ஓகே ஃபைன், ஃப்ரைட் ரைஸ் பற்றி சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட், ஆக்சுவலாக குட் டேஸ்ட். ரெண்டுமே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் போத் பீஃப் ஃப்ரைட் ரைஸ் நல்ல டேஸ்ட் இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து ரெண்டுமே 110. ஸோ ப்ரைஸுக்கு போத்தான்னு கேட்டிங்கன்னா ஓகே, இட்ஸ் நாட் லைக் நான் எல்லாருமே அஃபோர்டபுள் கிடையாது. பட் ஈஸியரில் இருக்க பீப்புள் லைக் மோஸ்ட்டாக மெயினில் ட்ராவல் ஆகுறீங்க அப்படின்னா யூ கேன் கோ அண்ட் ட்ரை மிஸ்டர் ஃபுடி. ஒரு நல்ல டீசெண்டான ஃப்ரைட் ரைஸ் இருக்குமே. அது பெஸ்ட் ஃப்ரைட் ரைஸ் சொல்ல மாட்டோம், பட் இட்ஸ் குட் ஃப்ரைட் ரைஸ். நான் நிறைய ஷாப்ஸ் பண்ணியிருப்பேன், எல்லாத்தையும் ஐகானில் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ஃப்ரைட் ரைஸ் ஷாப் வந்து அதில் யூ கேன் ஃபைண்ட் இட் அவுட். ஸோ ஓகேவா, ஸோ இந்த ஷாப்பில் அண்ட் ஐ லவ் தட் பரோட்டா மேன். அந்த பரோட்டாவோட லேயர் செம்மையாக இருந்துச்சு. ஸோ இஃப் யூ வாண்ட் ட்ரை பரோட்டா யூ கேன் கோ அண்ட் ட்ரை. 15 rupees per பரோட்டா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது, என்னால் எல்லாம் ட்ரை பண்ண முடியல. இஃப் தே பெர்மிட் அண்ட் இஃப் தே அலோவ் அஸ் டு டேக் தேர், ஸோ அதையும் நம்ம திருப்பி போய் பண்ணலாங்க அந்த ஷாப்பில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அண்ட் நமக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட், உங்கள் சப்போர்ட்லாம் தேவை. ஸோ எல்லாரும் சப்போர்ட் வாங்கி கொடுங்க அண்ட் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ அண்டில் தென் இட்ஸ் பாய் ஃப்ரம் மீ ஏகே. அடுத்து இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுட் ஃபைண்டிங் வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அண்டில் தென் இட்ஸ் பாய் ஃப்ரம் மீ ஏகே.